ஹாய் ஹலோ வெல்கம் டு ஏஎம் கோட் யூடியூப் சேனல். என் பேர் துரை. இப்போ நம்ம வந்து ஸ்பின் மோட்ரு எப்படி செக் பண்ணணுன்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்பின் மோட்டரை வெளில எடுத்துக்கலாம். இது காட்ரேஜ் பிராண்டு, இது ஒரிஜினல் பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா காட்ரேஜின்னு மட்டும் இல்லை, எந்த ஸ்பின் மோட்டர் எடுத்தாலும் சரி, வேல்ஃபுல், எல்ஜி, சாம்சங், ஒனிடா, எது எடுத்தாலும் ஒரே ஒயரிங் கனெக்ஷன் தான். இதில் பார்த்தீங்கன்னா 230 வோல்ட் வந்துடும், 45 வாட்ஸ். இது கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா 4 MFT கெப்பாசிட்டர். இது நம்ம ஒயரிங் பார்த்தீங்கன்னா எப்படி லைன் கொடுக்கணுன்னா, இதில் பிளாக்கு ப்ரௌனு கிரேன்னு சொல்லிட்டு 3 இருக்கும். இதில் ஒன்று க்ரீன், ஒன்று எர்த் ஒயர். இது இப்போ அந்த ப்ரௌனும் கிரேவும் சேர்ந்து சீன் போட்டிருக்கோம், அதுதான் அதில் தான் கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணோம். அப்படி கனெக்ட் பண்ணாவே போதும். பிளாக் வந்து காமன் ஒயர். அது வாங்க எப்படி கனெக்ட் பண்ணுறன்றத பார்ப்போம். இதில் 4 ஒயர் வந்துடும். ப்ரௌன் இருக்குது, கிரே இருக்குது, பிளாக் இருக்குது. இது எர்த் ஒயர். இது இப்போ நம்ம வந்து ப்ரௌன்லேயும் கிரேவ்லேயும் தான் ஒயர் கனெக்ஷன் பண்ண போகிறோம். 4 MFT கெப்பாசிட்டர் எடுத்து இதை மாதிரி 2 ஒயரையும் கனெக்ஷன் பண்ணிவிட்டு, நம்ம காமன் மட்டும் மெயினாக கரெக்டாக பார்த்துக்கணும். காமன் கரெக்டாக கொடுத்தா மோட்ரு வந்து லெஃப்ட்டு ரைட்டு கரெக்டாக சுற்றும். ஏதாவது ஒன்று மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் ஓடும். அதனால் காமன் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இந்த பிளாக் கலர் தான் காமன் ஒயரு. இப்போ எப்படி செக் பண்ண போகிறாங்கன்றத பாருங்கள். வைடா அப்படியே அப்படியே லைன் மாற்றி கொடுங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.